Hi friends, welcome to ECGI. In the ECGI Maximum, 7th Standard Maths, Term 1, Lesson 1, Number System, X is 1 by 12, 3, 4, 5, 6, 7. In the video, we will talk about the third sum. Question at the following. If you look at the 7 subdivision, first subdivision, question is 8 and minus 12 using number line. Now, let's look at the solution. This is the first one. That is 8 minus 12 number line. Mark the number line. This is the sum of the video. This is the sum of the exercise. This is the sum of the video. 0 8 mark panidalam adukaprama minus 12 mark pananum so mark pani integer la 12 enanum so 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 namalku inga undu nikkidha appadina minus 14 nikkidha so first integer la inda namma mark pananum so ipo 8 la inda mark panidalam 8 lende minus 4 க்கு திருப்பி நீங்க bracket போட்டுடுங்க அவ்வளவுதான் फ्रेंड्स இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு கீழே எழுதிக்கோங்க 8 bracket ல minus 12 போட்டுக்கோங்க ஏனா ஒரே சிம்பல்ஸ் பக்கத்துல பக்கத்துல வராது அதுக்கு அப்புறமா equal to 4 minus 4 அவ்வளவுதான் फ्रेंड्स first subdivision solution கண்டுபிடிச்சது second subdivision பார்க்கலாம் question கொடுத்துட்டாங்கனா minus 5 and minus 5 using number line. Now, let's see the solution. Second integer mark pan number lende pannum so minus 3 lende ipo nama 5 enanum so 1 2 3 4 5 nammalku enga varudha appadina minus 8 la vandu nikkidhu so 3 lende minus 8 la vandu potrunga adukaprama pona sum la namakku ezhudara mariye inge ezhudikonga minus 3 plus minus 5 is equal to minus 8. All the friends, second sum of solution contributed to third subdivision. Paklam, question you could take minus 100 plus minus 10. Now, the sum of solution paklam. First, you will see brackets remove. Pannum. So, in the summary, brackets remove. Pannum. This is the simplification method. So, first, you will see plus to minus minus to minus 100. That is plus into minus minus so minus 10 same sign add into the given number sign 100 if 10 add panikalam 0 adukaprama 1 appra micha 1 appra milk answer 110 varudum given number sign minus so minus 110 avladha friends third sum oda solution kandupidichaachu fourth subdivision paakalam question ni kuduthirukanga na 20 plus minus 72 first bracket jump panikalam 20 plus into minus minus so minus 72. This is the simplification. 72 is 20 yes, subtract. Two is 0 pakadha, so michum 2. Adhikaprama 7 and 2 pochina michum 5. So milk answer 52 kadikidum. In the 20 minute plus irukum so ena vandu nam pora madu so plus into minus minus so minus 52 all the friends fourth subdivision solution kandupidichu fifth subdivision paakalam question ni kuduthirukanga na 82 plus minus 75 ipo samakkarama solution paakala first bracket remove pannum 82 plus into minus minus so minus 75 ipo 82 la irundhu 75 subtract pannanum 2 ல 5 போகாது சோ பக்கத்துல பார் வாங்கணும்
இங்கே 7000, அதுக்கப்புறமே 12000, 5 வந்து 12 நம்ம வந்து ஆட் பண்ணணும், 5 வர 12 வந்து இப்போ ஆட் பண்ணும், 6, 7, 8, 9, 10, 11, 12 ஆட் பண்ண அப்படின்னு நம்மளுக்கு 7 கிடைக்கும். ஸோ 7 பார்த்தீங்கன்னா மிச்சம் 0. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுக்கு 7 கிடைச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 82 -75 வந்து நம்மளுக்கு சப்ராக்ட் பண்ணுறப்ப நம்மளுக்கு 7 கிடைச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்ஸ் சப்டிவிஷன் சொல்யூஷன் கண்டுபிடிச்சாச்சு. சிக்ஸ் சப்டிவிஷன் பார்க்கலாம். மிஷின் பெற்றிருக்காங்கன்னா கிவன் நம்பர்ஸ் 225 ஓட 63 இப்போ ஆட் பண்ணிக்கலாம். 5 + 3 = 8, 6 + 2 = 8 = 2. சார் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து 218 வருது. கிவன் நம்பர் சைன் மைனஸ் ஸோ மைனஸ் 288. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 7 சப்டிவிஷன் சொல்யூஷன் கண்டுபிடிச்சாச்சு. ஃபோர்த் சம் பார்க்கலாம். தேன்மலர்னு ஒரு பொண்ணு இருக்கான், அவன் வந்து எக்ஸாம் அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்னு ஒரு சில ஸ்கூல்ல வைப்பாங்க, அந்த மாதிரி வைக்கும் போது அதுல அவ கலந்துக்கிறான். அதுல பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு மார்க்குக்கு வந்து ஒரு இப்போ ஒரு கொஸ்டின் கொடுக்குறாங்க, அந்த கொஸ்டின் நம்ம தப்பா எழுதிட்டோம் அப்படின்னா ஒரு மார்க் மைனஸ். 5 கொஸ்டின்ல ஒரு மார்க் நம்ம தப்பா எழுதிட்டோம்னா நம்மளுக்கு அதுல அந்த ஒரு மார்க் மைனஸ் அந்த மாதிரி வந்து மைனஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பேப்பர் ஒன்ல வந்து அவன் என்ன பண்றானா 25 க்வெஸ்சன்ஸ் இன்கரெக்டா எழுதுறான். அதுக்கப்புறமா பேப்பர் டூல வந்து 13 க்வெஸ்சன்ஸ் இன்கரெக்டா எழுதுறான். இப்ப இந்த சம்பக நம்பர் சொல்யூஷன் பார்க்கலாம். நெகட்டிவ் ஸ்கோரிங் ஆஃப் மார்க் எழுதிக்கலாம். நெகட்டிவ் ஸ்கோரிங் ஆஃப் மார்க் இஸ் ஈக்குவல் டு 1. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஸ்கோர் ஆஃப் பேப்பர் 1 25. அவங்க என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நெகட்டிவ் அப்படின்னாலே நம்ம இங்க வந்து படிச்சிருக்க மாதிரி மைனஸ் யூஸ் பண்ணணும். ஸோ மைனஸ் 25. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்கோர் ஆஃப் பேப்பர் 2 இஸ் ஈக்குவல் டு -13. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டோட்டல் ரிடக்ஷன் ஆஃப் மார்க்ஸ். இப்போ நம்ம டோட்டல் ரிடக்ஷன் ஆஃப் மார்க்ஸ் எவ்வளோன்றதை கண்டுபிடிக்கணும். டிஃபரன்ஸ் சைன் சேம் சைன் ஆட் அண்ட் புட் தம் கிவன் நம்பர் சைன். ஸோ 5 + 3 = 8. அதுக்கப்புறமா 2 + 1 = 3. சோ டோட்டல் ரிடக்ஷன் ஆஃப் மார்க்ஸ் பாத்தீங்கன்னா 38 கிவன் நம்பர் சைன் மைனஸ் ஸோ -38. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம क्वेश्चनல கேட்ட மாதிரி டோட்டல் ரிடக்ஷன் ஆஃப் மார்க்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபோர்த் சப்டிவிஷன் சொல்யூஷன் கண்டுபிடிச்சாச்சு. ஃபிஃப்த் சப் பார்க்கலாம். இன்னைக்கு கொடுத்திருக்காங்கன்னா என் குவிஸ் காம்படிஷன் டீம் A ஸ்கோர் +30 -20 = 0 அண்ட் டீம் B ஸ்கோர் -20 = 0 +30 in 3 successive rounds. Which team will win? Can we say that we can add integer in any order? First, in the question, என்ன கொடுத்திருக்காங்கன்றது சொல்லிடுறோம். ஒரு quiz competition பாத்தீங்கன்னா ரெண்டு டீம் கலந்துக்கிறாங்க. டீம் ஏ பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா +30 வாங்கியிருக்காங்க, செகண்ட் ரவுண்ட்ல -20 வாங்கியிருக்காங்க, தேர்ட் ரவுண்ட்ல 0 வாங்கியிருக்காங்க. டீம் பி வந்து என்ன பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல -20 வாங்கியிருக்காங்க, அதுக்கப்புறமா செகண்ட் ரவுண்ட்ல 0 வாங்கியிருக்காங்க, தேர்ட் ரவுண்ட்ல +30 வாங்கியிருக்காங்க. இது வந்து அவங்க என்ன சொல்றாங்க, 3 சக்சஸிவ் என்ன பண்றாங்கன்னா ரவுண்ட்ஸ் வந்து போறாங்க.
அதுக்கப்புறமா எந்த டீம் வந்து இதுல வின் ஆகுது, அதுக்கப்புறமா இத வந்து இண்டிஜுவல் ஆட் பண்ணி ஏதாவது ஆர்டரா சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்ப இந்த சமக்கு நம்ம சொல்யூஷன் பாக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்கோர் ஆஃப் டீம் ஏ எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா பிளஸ் 30 வாங்குறாங்க, அதுக்கப்புறமா செகண்ட் ரவுண்ட்ல மைனஸ் 20 வாங்குறாங்க, தேர்ட் ரவுண்ட்ல 0 வாங்குறாங்க. இப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஆட் பண்ணலாம். 0 3 பிளஸ் 2 பாத்தீங்கன்னா 5, நம்மளுக்கு 50 வருது. ஆனா இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா டிஃபரன்ஸ் சைன் கொடுத்திருக்காங்க. சோ இத அப்படியே அடிச்சுக்கோங்க. அடிச்சிட்டு டிஃபரன்ஸ் சைன் சப் அண்ட் புட் தம் கிரேட்டர் நம்பர் சைன். சோ 0 3ல 2 போச்சுனா மிச்சம் 1, அதுக்கப்புறமா கிரேட்டர் நம்பர் பிளஸ் சோ பிளஸ் 10. ஆனது ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கோர் ஆஃப் டீம் ஏ கண்டுபிடிச்சாச்சு, அதுக்கப்புறமா ஸ்கோர் ஆஃப் டீம் பி. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல மைனஸ் 20 வாங்குறாங்க, செகண்ட் ரவுண்ட்ல 0 வாங்குறாங்க, தேர்ட் ரவுண்ட்ல பிளஸ் 30 வாங்குறாங்க. சரி, போன சமயம் மாதிரியே இதுவும் டிஃபரன்ஸ் சைன் சப்போர்ட் ஃபார் தி கிரேட்டர் நம்பர் சைன். 0 3 பிளஸ் 2 பாத்தீங்கன்னா நம்மளுக்கும் 5 கிடைக்கும். 50 இதை அடிச்சிட்டு கீழே எழுதிக்கோங்க. 0 3 2 போச்சுன்னா மிச்சம் 1, ஸோ கிரேட்டர் நம்பர் பிளஸ் ஸோ பிளஸ் 10. இது வந்து எது பெருசு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எந்த டீம் வின் ஆச்சு, அதிகமான ஸ்கோர் எடுத்துன்னு கேட்டிருந்தாங்க. டீம் ஏ 10 தான் வாங்கியிருக்கு, டீம் பி வந்து பிளஸ் 10 தான் வாங்கியிருக்கு. ஸோ அப்போ வந்து இங்க என்ன வாங்கியிருக்காங்க, போத் டீம் அண்ட் பி காட் சேம் மார்க்ஸ் எழுதிக்கோங்க. போத் டீம் ஏ and team B got same marks. அதுக்கப்புறமா அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, can we say that we can add integers in any order னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த க்வெஸ்சனுக்கு வந்து ஆன்சர் பண்ணலாம், அதாவது என்ன பண்ண முடியும், ஆட் பண்ண முடியும். சோ எஸ், அதுக்கப்புறம் we can add the integer in any order. we we can add the integer we can add the integer in any order. அவ்வளவு தான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஃப்த் சம்மோட சொல்யூஷன் கண்டுபிடிச்சாச்சு. சிக்ஸ் சம் பார்க்கலாம். கிஷன் கிட்டிருக்காங்கன்னா ஆர் 11 பிளஸ் 7 பிளஸ் 10 அண்ட் 11 பிளஸ் 7 பிளஸ் 10 ஈக்குவல் மென்ஷன் தி ப்ராப்பர்ட்டி. ஃபர்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 11 plus 7 plus 10. இது வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இங்க வந்து பிராக்கெட் சிம்பிள் தேவையில்லை, ஏன்னா முன்னாடி வந்து இந்த சயின்ஸ் கிடையாதுனால இதை பண்ணிடலாம். 11 plus 7 பாத்தீங்கன்னா 17, ஸோ அதோட 10 இப்போ நம்ம ஆட் பண்ணலாம். நம்மளுக்கும் 28ன்ற ஆன்சர் கிடைக்கும். ஸோ ஈக்குவல் டு 28. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 11 plus 7 plus 10. இந்த சம் இப்போ பண்ணலாம். 11 plus 7 plus 10 பார்த்தீங்கன்னா 17. So 11 plus 17 பார்த்தீங்கன்னா 28. All the friends, 6 sum order solution கண்டுபிடிச்சாச்சு. 7 sum பார்க்கலாம். Question கேட்டிருக்காங்கன்னா 5 pairs of integers that added to 2. இப்போ இந்த சமக்கு நம்ம solution பார்க்கலாம். First இந்த question என்ன கேட்டிருக்காங்கன்றத சொல்லிடும். அதாவது எந்தெந்த நம்பர்ல ஆட் பண்ணா நம்மளுக்கு 2 கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து 0 பிளஸ் 2 போட்டுக்கலாம். 0 பிளஸ் 2 வந்து 2 தான். அதுக்கப்புறமா 1 பிளஸ் 1 வந்து 2. இப்போ நம்ம வந்து போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் இன்டிஜர்ஸ்ல போடலாம். மைனஸ் 1 பிளஸ் 3 இஸ் ஈக்குவல் டு 2. அதுக்கப்புறமா மைனஸ் 2 பிளஸ் 4 is equal to 2.
அதுக்கப்புறமா மைனஸ் த்ரீ பிளஸ் ஃபோர் இஸ் ஈக்குவல் டு ஃபோர் சாரி இஸ் ஈக்குவல் டு டூ அதுக்கப்புறமா இங்க மைனஸ் ஃபோர் பிளஸ் ஃபைவ் அதுக்கப்புறமா நீங்க இந்த மாதிரி நிறைய போடலாம் இங்க நம்மளுக்கு வந்து ஃபைவ் கேட்டிருக்கிறதுனால நான் வந்து ஃபைவ் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் செவன்த் செம் சொல்யூஷன் கண்டுபிடிச்சாச்சு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஈசி கிராமர்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ